வணக்கம் நண்பர்களே, உங்கள் அனைவரையும் கேத்திஸ் லைஃப் ஸ்டைல் சேனலுக்கு அன்போடு வரவேற்கிறேன். இன்றைக்கி நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு டிஃப்ரெண்ட்டான அல்வா தான் பார்க்க போகிறோம். ஸ்வீட் ரெசிபி. அந்த அல்வா பார்த்தீங்கன்னாக்கா அசோகா அல்வா, காசி அல்வா, வாழைப்பழம், அப்புறம் ஜாக் ஃப்ரூட் இத்தனையிலும் நம்ம அல்வா பண்ணலாம். ஆனால் இது வந்து ரொம்ப ஸ்பெஷலான அல்வா, ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். நம்ம அந்த எதில் வச்சு நம்ம பண்ண போகிறோம், நம்ம வீடியோக்குள்ளேயே போய் பார்த்துடலாம் வாங்க. இது பார்த்திங்கன்னா மில்க் பிக்கீஸ் ஒரு பேக்கெட் எடுத்திருக்கேன். உள்ளே வந்து 2 மில்க் பிக்கீஸ் பேக்கெட் இருக்கும். இது 16 ரூபாய்ன்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி ஒரு ஃபுல் பேக்கில் தான் நான் பண்ண போகிறேன். மேரி பிஸ்கெட் அண்ட் மில்க் பிக்கீஸில் மட்டும்தான் நம்ம பண்ண முடியும். எந்த சாக்லேட் பிஸ்கெட் கலந்ததுலலாம் பண்ண முடியாது, அது சரியாக வராது. அந்த முழுசாக இருக்கும் இல்லையா பிஸ்கெட்டு, அது இந்த மாதிரி நல்லா குட்டி குட்டியாக உடச்சி விட்டுட்டேன். அப்போ நம்ம பவுட்ரு பண்ண ஈஸியாக இருக்கும், அதனால் இப்படி உடச்சிட்டேன். இப்போ மிக்ஸி ஜாரில் இதை போட்டுக்கலாம். மிக்ஸி ஜாரில் போட்டு பாலோ தண்ணியோ எதுவும் ஊற்ற வேண்டாம், நல்லா பவுட்ராக ஃபஸ்ட்டு அரைச்சிக்கோங்க. இந்த மாதிரி பண்ணும்போது நம்மளுக்கு ஈஸியாக அந்த பாலில் கலக்கிறப்போ ரொம்ப ஈஸி மெத்தடாக இருக்கும் நம்மளுக்கு. அரைச்ச பிஸ்கெட்டை வந்து இப்போ 1 டம்ளர் பால் எடுத்து வச்சுருக்கேன். 1 டம்ளரே ஃபுல்லு ஊற்ற வேண்டாம், கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம். இதில் தண்ணி எதுவுமே சேர்க்க வேண்டாம். இந்த டேஸ்ட்டு தான் நல்லாயிருக்கும் தண்ணி சேர்க்காமல் செய்கிறது. பாருங்கள், கொஞ்சம் கொஞ்சமாக விட்டு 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 இந்த மாதிரி நான் நல்லா விஸ்க் வச்சு மிக்ஸ் பண்ணி எடுத்துட்டேன். இல்லை மிக்சிலேயே எகெயின் நீங்கள் வந்து ஒரு கிரைண்ட் பண்ணுறதுனாலும் அரைச்செடுக்கிறதுனாலும் பண்ணிக்கலாம். நல்லா இந்த மாதிரி சாஃப்டான கன்சிஸ்டன்சி பண்ண பிறகு அடுப்பு பற்ற வச்சு கடாய் வச்சு கொஞ்சம் நெய் விட்டுக்கோங்க. இந்த நெய்யில் ஃபஸ்ட்டு வந்து முந்திரி போட்டு நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். திராட்சை கூட போட்டுக்கலாம், அது உங்கள் விருப்பம்தான். ஆனால் நான் முந்திரி மட்டும் போட்டு வறுத்து எடுத்துக்கிறேன். இப்போ என்ன பண்ணலான்னா, வறுத்தெடுத்த முந்திரியை தனியாக வச்ச பிறகு நம்ம அரைச்சி வச்சுருக்கேன் அந்த பிஸ்கட் கலவை இருக்குது பார்த்திங்களா, அது நம்ம இதுக்குள்ளே ஊற்றிக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி கட்டி தட்டாமல் கிளறிட்டே இருங்க. மீன்வேல் டைம் கை வலிக்கும் தான், ஆனால் கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி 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 கிளறிட்டே இருங்க, இல்லாட்டி அடி பிடிச்சிரும். அப்பப்போ நெய்யும் விட்டுக்கோங்க. இது சுத்தமான நெய், அதனால தான் உங்களுக்கு கேமரா கலர்னால உங்களுக்கு அந்த மாதிரி கிடைக்கிது. கொஞ்சம் கொஞ்சமாக நெய் விட்டு நல்லா கிளறிட்டே இருக்கணும். அப்போ தான் ஒட்டாமல் இந்த அல்வா வரும், இல்லாட்டி சீக்கிரம் கட்டி தட்டிடும். அப்புறம் ஏலக்காய் என்கிட்ட வந்து பவுடர் கிடையாது, ஸோ இந்த மாதிரி முழு ஏலக்காய் தான் இடித்து சேர்த்திக்கிட்டேன். பவுடர் இருந்தால் நீங்கள் ஒரு 1/2 ஸ்பூன் 1/4 ஸ்பூன் பக்கம் சேர்த்திக்கலாம். அப்புறம் வறுத்து வச்சு முந்திரி போட்டுக்கோங்க. இப்போ நல்லா உங்களுக்கு மிக்ஸ் பண்ண பிறகு ஒரு தட்டு எடுத்து கொஞ்சமாக நெய் விட்டு க்ரீஸ் பண்ணிக்கோங்க. க்ரீஸ் பண்ணிவிட்டு இப்போ நம்ம செஞ்சுருக்கோம் இல்லையா அந்த அல்வா வந்து நம்ம அதில் போட்டுக்கலாம். போட்டுட்டு இந்த மாதிரி ஒரு டிஃபன் பாக்ஸோ, நல்லா ஒரு டிஃபன் பாக்ஸ் பவுல் இல்லை சாதாரண தட்டு பிளெயின் தட்டு அந்த மாதிரி இருந்தால் பின்னாடி நெய் தடவிக்கோங்க. இந்த மாதிரி ஒரு பவுலோ இல்லை வந்து பிளெயின் தட்டிலையோ நெய் தடவி நம்ம அதை ப்ரெஸ் பண்ணும்போது ஒட்டவே ஒட்டாது. இது உங்களுக்கு ஒரு டிப்ஸாக கூட நீங்கள் எடுத்துக்கலாம், குக்கிங் டிப்ஸாக எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி ஃபஸ்ட்டு நம்ம வந்து பீஸ் போட்டு வச்சுக்கலாம். அப்படி இல்லாட்டி ஒரு சர்விங் பவுலில் வந்து இந்த மாதிரி அல்வா நம்ம கன்வெர்ட் பண்ணிக்கலாம். அவ்வளோ ஒரு எம்மையாக இருக்கும். நம்ம பிஸ்கட்டும் வேஸ்ட் ஆகாது, குழந்தைங்களும் நல்லா சாப்பிடுவாங்க. பார்த்தாவே அழகாக இருக்கும். இப்போது நான் இது அப்பாவுக்கு கொடுத்துருக்கேன், அப்பா சாப்பிட்டுருக்காரு. நல்லா இருக்கா டாடி? சூப்பராக இருக்குது. இங்கே பார்த்து சொல்லுங்க. சூப்பராக இருக்குது மகளா. நல்லா இருக்கா? நல்லா இருக்கா? சூப்பர் சூப்பர். இப்போ நம்ம செஞ்ச அல்வா பார்த்தீங்கன்னாக்கா ரொம்ப சிம்பிளான அல்வா தான். வீட்டில் இருக்கிற ஐட்டம் வச்சே தான் நம்ம பண்ணோம். இதுக்காக பெரிய செலவு எதுவுமே இல்லை, ரொம்ப லோ பட்ஜெட்டில் தான் இருக்குது. அவ்வளோ சிம்பிளான அல்வா, ஈஸியான அல்வா, பிகினர்ஸ் கூட ஈஸியாக பண்ணிக்கலாம். குழந்தைங்க கூட தானாக செய்யணும்னு ஆசைப்படும் அந்த மாதிரியான அல்வா தான். ஈவன் இன்னும் பார்த்தீங்கன்னா வீட்டிலலாம் பிஸ்கட் வேஸ்ட் ஆகுது அப்படிங்கிற ஒரு நிலமையில் பார்த்தீங்கன்னா டக்குன்னு நம்ம இந்த மாதிரி நம்ம அல்வா பண்ணிக்கலாம். ரொம்ப ஈஸியான அல்வா. மறக்காமல் இந்த அல்வா வந்து ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு எனக்கு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். என்ன நண்பர்களே, நான் செஞ்ச அல்வா உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிச்சா? ரொம்ப சிம்பிளாக இருந்துச்சுல, ஈஸியாக இருந்துச்சுல? ஓகே, நம்ம சேனல் பிடிச்சிருந்தா, நான் செஞ்ச அல்வா பிடிச்சிருந்தா என்னோட சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த காணொளியில் காணும் வரை என்னோடு இணைந்திருங்கள். நன்றி நண்பர்களே.